இருமல் காஃப் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ நிறைய பேருக்கு சர்வசாதாரணமாக வந்துட்டு இருக்கு. இந்த காஃப் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு குழாயில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்காக தான் இந்த காஃப் ஆனது நமக்கு வருது. அதனால தான் நம்ம வந்து இரும்பும் பொழுது உடனே கையை வச்சு இரும்பு இல்லைனா கர்ச்சீஃபை வச்சு இரும்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு வெளியேற்றுற அந்த பாக்டீரியா மற்றவங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இப்படிப்பட்ட இருமல் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சளி இருமல், இன்னொன்று வந்து ட்ரை காஃப் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு இருமலுமே வந்து சளி இருமலாக இருந்தால் சில மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டா தீந்துரும், ட்ரை காஃபும் சில மெடிசன்ஸ் எடுத்தால் தீந்துரும். ஆனால் இதுக்கு இயற்கையான ஒரு மெடிசனும் இருக்கு. அந்த சிறப்பை நம்ம வீட்லயும் தயாரிக்கலாம். இந்த சிரப் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருட்கள் தான். ஒன்று வெங்காயம், இன்னொன்று சர்க்கரை. இந்த ரெண்டுத்துமே வந்து காம்பினேஷன் வந்து நிறைய பிரச்சனைகளை தீர்க்கும். அதில் மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு. தொண்டை கரகரப்பால் தான் நிறைய பேருக்கு காஃபும் உருவாகுது. அந்த தொண்டை கரகரப்பு போகிறதுக்காக இந்த ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி எப்படி அந்த சிறப்பை செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஜாரில் வந்து ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியனை ஒன்று மேலே ஒன்று அடுக்கணும். அதாவது ஒரு ஆனியன், அதுக்கு மேலே சர்க்கரையை பரப்பணும், திரும்பவும் ஆனியன், அதுக்கப்புறம் சர்க்கரையை பரப்பணும். இப்படி அடுக்கு மேலே அடுக்க வச்சு கடைசியாக சர்க்கரையை பரப்பிட்டு ஜாரை மூடிடணும். மூடி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில் திறந்து பார்த்தோம்னா ஒரு வித சிரப் மாதிரி அது ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த சிரப்பை எடுத்து நம்ம 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி நம்ம குடிச்சிட்டு வந்தாலுமே நம்மளுடைய காஃப் 2 நாட்களில் குணமாயிடுது. வெங்காயம் மற்றும் சர்க்கரை இது ரெண்டுத்தோட காம்பினேஷன் எதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சில் இருக்கக்கூடிய நெஞ்சு சளியானதை இது முற்றிலுமாக அகற்றுது அப்படின்னு தான் சொல்லும். இந்த ரெண்டுத்தோடைய காம்பினேஷனில் வரக்கூடிய இந்த சிரப் வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடியது இந்த நெஞ்சு சளியை எடுக்கிறதுக்காகத்தான். வெங்காயத்தில் சளியை இருக்கக்கூடிய தன்மைகள் நிறையவே இருக்கு. இருமல் வந்தோடனே நம்ம நிறைய பேர் வந்து சிறப்பு எடுத்துக்கிறோம். சிறப்பு எடுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சிறப்புனால கூட நிறைய இருமல்கள் நிற்கிது. ஆனால் அந்த சிறப்பு எடுக்கிறதுனால வந்து முழுமையான பாக்டீரியாஸ் நீங்கிருச்சா அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இருமி தொண்டையும் நமக்கு வந்து எரிஞ்சிருக்கும். அது காஃப் சிறப்பால் சரியாகாது. ஆனால் இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக இந்த சிறப்பானது நமக்கு நிவர்த்தி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தில் அதிகமான சல்ஃபர் இருக்கிறதுனால அது தொண்டைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு கூட சொல்றாங்க. இருமி நம்மளுடைய தொண்டை வந்து ரொம்பவே புண்ணா இருக்கும் இல்லையா, அந்த புண்ணுகளையும் வந்து இந்த சிறப்பானது நீக்கிறது மட்டும் இல்லாம எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாம நம்ம தொண்டைக்குழியை பாதுகாக்கிறதுக்கும் இந்த சிறப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம வெங்காயத்துல ஆன்டிஹிஸ்டமைன் மற்றும் கியூர்சிட்டின் இருக்கிறதுனால நம்ம தொண்டைக்குழியில எந்த ஒரு அலர்ஜியும் ஏற்படாமலும் இது தடுக்குது. இந்த சிறப்பை நீங்க வீட்டிலே தயாரிச்சு இதுக்கான பலன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்திடாம வைப் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.